64 மெகா பிக்சல் அண்ட் கீழ் கேமரா வந்து பாத்தீங்கன்னா 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட். இதோட பேட்டரி பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா 4830 மெகா ஆம்ஸ் பர் ஹவர் கொடுத்துருக்காங்க. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். நம்ம சேனலுக்கு இதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா, என் பேர் ஸ்ரீ பாலாஜி. இந்த மாதிரி வீடியோ நீங்க தொடர்ந்து பார்க்கணும், கீழே இருக்கிற லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் தட்டி விட்டீங்கன்னா தான் இது போல நான் போட போற ஃபியூச்சர் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா விவோ V25 ப்ரோவோட அன்பாக்சிங் வீடியோ மட்டும்தான். இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்லி அன்பாக்சிங், ரிவ்யூ மேக்ஸிமம் என்னால் தெரிஞ்சதுன்னா நான் போடுறேன். எனக்கு இது வந்து இந்த ஃபோனை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த வீடியோவை வந்து நான் போடுவேன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா விவோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வந்து ஒயிட் ஆர் ப்ளூ கலரில் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த டைம் கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே விவோ V25 ப்ரோ, சைடில் வந்து விவோன்னு எழுதியிருக்கு. அண்ட் இந்த சைடு விவோ V25 ப்ரோ, இந்த சைடு விவோ V25 ப்ரோ. அப்படியே பேக் சைடு எடுத்தீங்கன்னா பேக் சைடில் பார்த்தீங்கன்னா இதோட IMEI நம்பர், மாடல் நம்பர் அண்ட் இது ஃபோனுக்குள்ள என்னென்ன வரும், இந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில் நமக்கு இந்த பாக்ஸ் பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஃபோனை வந்து நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணுவோம். அன்பாக்ஸ் பண்ணி இந்த ஃபோனை வந்து எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைட் கலர் சேஞ்சிங்னாங்க. இந்த பிளாக் கலர்ல எப்படி தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. ஸோ ஃபைனலி ஃபோன் என் கையில் இருக்கு. ஸோ இந்த ஃபோனை நம்ம ஓப்பன் பண்ணோம்னா வழக்கம் போலதான் இவங்க பின்னாடி வந்து 3 கேமரா கொடுத்துருக்காங்க. அண்டு கீழே வந்து விவோ ஃப்ரண்ட் சைடு எட்ஜ் டிஸ்பிளே கையில் ஹேண்டில் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குது. அண்டு ஃப்ரண்ட் சைடில் ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க, 32 மெகா பிக்சல் கேமரா ஃப்ரண்ட் சைடு. விவோவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா கேமரா குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் இதுலேயும் பில்ட் பண்ணியிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா 64 மெகா பிக்சல் அண்டு கீழ் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைடில். அண்ட் அதுக்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ரோ 2 மெகா பிக்சல் வந்து இந்த கேமரா இது வந்து கொடுத்துருக்காங்க. கேமரா வந்து நம்ம வீடியோ அண்ட் ஃபோட்டோஸ் நம்ம எடுத்து பார்த்து இந்த வீடியோவோட கடைசியில் உங்களுக்கு நான் அட்டாச் பண்ணுறேன் எப்படி இருக்குன்னு. ஸோ ஃபைனலி ஃபோனை ஆன் பண்ணலாம். ஃபோனை ஆன் பண்ணே நமக்கு விவோ 5G பவர்ட் பை ஆண்ட்ராய்டு இதுதான் வந்து டிஸ்பிளே ஆயிருக்கு. அண்ட் ஃபோன் ஆன் ஆகிறக்குள்ள நம்ம பாக்ஸ்குள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். எப்பவும் போல ஒரு குயிக் ஸ்டார்ட் பேப்பர்ஸ் அண்டு வாரண்டி கார்ட்ஸ் அண்டு யூசர் மேனுவல் அண்டு ஒரு சிலிக்கான் பவுச். ஸோ இந்த இது வந்து கூடிய சீக்கிரத்தில் நமக்கு வந்து எல்லோயிஷ் ஆகும். ஸோ பார்க்கலாம். ஒரு பெரிய அடாப்டர், ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் 20 வாட்ஸோடது. அண்டு இதோட டைப் C கேபிள் அண்டு ஒரு சிம் எஜெக்டர். இதுதான் இந்த ஃபோனுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. ஆயிடுச்சு. ஒரு சில சின்ன செட்டப்ஸ் மட்டும் நான் பண்ணிட்டு வந்துடுறேன். And then okay, the phone now ready. பாத்தீங்கன்னா full and full 5G supported mobile. ஃபுல்லாமே நம்ம 5G இப்போ கோயம்புத்தூர்ல சப்போர்ட் கிடைச்சதுன்னா நான் நாளைக்கு சிம்மை ட்ரை பண்ணிட்டு உங்களுக்கு அந்த வீடியோவும் 5G வீடியோவும் போடுறேன். இதோட பேட்டரி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா 4830 மெகா ஆம்ஸ் பர் ஹவர் கொடுத்துருக்காங்க. ஐ திங்க் ஒன்ஸ் நீங்கள் ஃபுல் பண்ணீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 1 day to 1.5 day ஃபுல் யூசேஜ், கேம் விளையாடுறது, மியூசிக் கேட்கறது, வீடியோஸ் பார்க்கறது, இந்த மாதிரி இருந்தீங்கன்னா யூஸ் ஆகும். ப்ரொடெக்ஷனுக்கு இவங்க வந்து ஸ்காட்லாண்ட் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து எட்ஜ் டிஸ்பிளே நம்ம கீழே போட்டால் சேஃப்டி இருக்குமா இல்லையான்னு தெரியாது. நான் அதுக்காக கீழே போட்டு பார்க்க முடியாது. அண்டு இது வந்து 8GB அண்ட் 128GB இந்த ரேம். டிஸ்பிளேவோட சைஸ், இந்த டிஸ்பிளேவோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6.5 inch. இந்த மொபைலோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 192 கிராம்ஸ் ஒன்லி. ஆக்சுவலாக நம்ம கையில் பிடிச்சிருக்கோமான்னு கூட தெரில. பாருங்க, நான் கையில் பிடிச்சிட்டு நான் எனக்கு ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த மொபைல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு. அண்ட் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டூயல் சிம் பேக் டு பேக் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ உங்களுக்கு சிம் அதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதில் சிம் எஜெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். சிம் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு 2 சைடு போட்டுக்கலாம். பட் ஆனால் இதில் மெமரி கார்டு நம்ம போட முடியாது. ஒரு டைப் C சார்ஜிங் போட்டு கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ஸ்பீக்கர். ஆக்சுவலாக இந்த ஸ்பீக்கரை மறைச்சிட்டா நமக்கு சவுண்டே வந்து கேட்காது. பெர்ஃபார்ம் வந்து எப்படி இருக்குன்னு நம்ம இனிமேல் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நைட் ஆல்மோஸ்ட் ஒரு 9:30 to 10 o'clock எடுத்த வீடியோ. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம காருக்குள்ள நைட் மோட் ஆன் பண்ணி எடுத்த செல்ஃபி. இது செல்ஃபிலுமே உண்மையாலுமே சூப்பராக இருக்கு.
உண்மையை சொல்ல போனா 64 எம்பில இந்த போட்டோ எனக்கு சூப்பரா இருக்கு. இது வந்து காலங்காத்தால எடுத்த போட்டோ. அங்க முன்னாடி இருக்க பனி எல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பனிமூட்டமா இருக்கு வீடியோல. உண்மையை சொல்லப்போனா வீடியோக்கு இந்த ஃபோன்ல விளாகிங்னே ஒரு ஆப்ஷன் குடுத்துருக்காங்க. அது மூலியமா கூட நம்ம வீடியோ எடுத்து நம்ம விளாகிங் அப்டேட்க்கு இந்த மாரி எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அல்ட்ரா வைட்ல ஒரு ஃபோட்டோ ட்ரை பண்ணலான்னு இந்த ஃபோட்டோ எடுத்தேன். உண்மையாலுமே சூப்பரா வந்திருக்கு. இது வந்து போர்ட்ரெய்ட் மோட்ல எடுத்த ஃபோட்டோ. அந்த கலர் செட்டிங்ஸோட ஃபோட்டோஸ் எடுத்தோம்னா சூப்பரா விழுகுது இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே. இந்த ஃபோட்டோஸ் எல்லாமே நீங்களே பாருங்க. இது ஒரு 2x ஜூம்ல வச்சு இந்த ஃபோட்டோஸ் எடுத்தேன் நான். இருக்கிறதுலயே என்ன கொடுமைன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வர வர நம்ம விவோ ஃபோன்லயும் ஹெட்செட் குடுக்கறது இல்ல. வெறும் கீழ வந்து பார்த்தீங்கன்னா, டைப் சிக்கான சார்ஜிங் போர்ட் மட்டும் தான் குடுத்துருக்காங்க. இதுக்கு உண்டான கேபிள்னாச்சும் ஹெட்செட் கனெக்ட் பண்ற ஜாக்னாச்சும் குடுத்துருக்கலாம். அதுவுமே இந்த ஃபோன்ல குடுக்கல. அது ஒண்ணு மட்டும் தான் டிராபேக். சில பிக்சர்ஸ் அண்ட் வீடியோஸ் மட்டும் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். அதை நீங்க போய் பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் விவோ மொபைல் வாங்கணும் 5Gயோட வாங்கணும்னா இந்த போனை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ அவங்களுக்கு அனுப்புங்க. இது போல வீடியோஸ் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டன் அமுக்கி விட்டுருங்க. அப்பதான் நான் போட போற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டான்னு வரும்.